ஹாய் நண்பா, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் பதவி தான். இந்த ஜாப் மூலமாக நீங்கள் ஃபஸ்ட் மந்த் சேலரி எப்படி பார்த்தாலும் ஒரு 42,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். முழு தகவலை தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதனால் வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு செகண்ட் தான் ஆகும். ஆனால் நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஜாபுக்கான ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கக்கூடிய லிங்க், அப்ளை லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இந்த வேலை வாய்ப்பு ரிட்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே வரக்கூடிய ஒரு நவரத்னா சென்ட்ரல் பப்ளிக் செக்டார் தான் இந்த ரிட்ஸ் லிமிடெட். ஓகேங்களா? அதாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அது ரிலேட்டடான டெக்னாலஜிஸை டெவலப் பண்ணுறதா இந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ஒரு ஒர்க்குங்க. தற்பொழுது இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எனிவேர் இன் இந்தியா, நம்ம தமிழகத்தில் ரிட்ஸ் சென்னையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ரிட்ஸில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கும். அண்ட் இந்த ஜாபை பொறுத்தளவு உங்களுக்கு பேசிக் பே வந்து பார்த்தீங்கன்னா 23,340 ரூபாய் கொடுக்குறாங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஆனுவலாக வந்து 1 to 3% வரைக்கும் இன்க்ரிமெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேசிக் பேலேருந்து ஆனுவல் இன்க்ரிமெண்ட் வந்து 1 to 3% இருக்கும். அலவன்சஸ் பொறுத்தளவு பேசிக் பே தாண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய ஒரு அலவன்சஸ் தான். அது வந்து உங்களுக்கு நான் மெட்ரோ சிட்டிஸ்க்கு 70% கொடுக்குறாங்க. மெட்ரோ சிட்டிஸ் அப்படின்னா நம்ம சென்னை அந்த மாதிரி ஒரு 75% வரைக்கும் உங்களுக்கு அலவன்ஸ் கிடைக்கும். இதை தாண்டி மும்பை, பெங்களூர் இந்த மாதிரியான இடங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா 80% உங்களுக்கு அலவன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு பேசிக் பே அலவன்சஸ் எல்லாமே சேர்த்து வருஷத்துக்கு 5.09 லேக், அதாவது 42,478 ரூபாய் உங்களுக்கு சேலரியாக கிடைக்குதுங்க. ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் பதவி. எல்லாமே ஆஃபீஸர் லெவல் தான். ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜரில் மெக்கானிக்கல் இல்லைனா மெட்டலர்ஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 34 வேகன்சி இருக்குது. அண்ட் தென் எலக்ட்ரிக்கல் அப்புறம் எலக்ட்ரானிக்ஸில் ஒரு 28 வேகன்சி, அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவிலில் ஒரு 8 வேகன்சி, ஐடி டிபார்ட்மெண்ட் இல்லைனா சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 2 வேகன்சி. ஆல்மோஸ்ட் யூஆர் கேட்டகரியில் எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு இருக்கிறதுனால எல்லாருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி இடபிள்யூஎஸ், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாருக்குமே வேகன்சி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதிகபட்ச வயது 40, குறைந்தபட்ச வயது 18. ஓகேங்களா? அதனால் 40 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜரில் மெக்கானிக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் படித்தவங்க, இல்லைனா மெக்கானிக்கலில் ப்ரொடக்ஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியல் முடிச்சவங்க, இல்லைனா மேனுஃபேக்சரிங், இல்லைனா ரயில்வேஸ் மெக்கட்ரானிக்ஸ் படிச்சிருந்தாலோ ஒரு ஆட்டோமொபைல் படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், பவர் சப்ளை, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல், இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், அப்ளைட் எலக்ட்ரானிக்ஸ், டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், பவர் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான டிசிப்ளினில் நீங்கள் பிஇ பிடெக் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஇ பிடெக்கில் எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷனு இந்த மாதிரி நிறைய டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் ஆல்சோ அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வேலைகளுக்கு வந்து ஃப்ரெஷர் அப்ளை பண்ண முடியாது. பிகாஸ் இது ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் ஜாப் அப்படிங்கிறதுனால குறைந்தது 2 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி கோர் ஃபீல்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். குறைந்தது 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்குறாங்க. ஓகேவா? அதனால் குறைந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கக்கூடிய மெக்கானிக்கல் படித்தவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பிஇ பிடெக் படித்தவங்க, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸில் சிவிலில் முடித்தவங்க, அதே மாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட் சிஎஸ்சியில் படித்தவங்க, ஸோ லைக் இந்த மாதிரி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் அந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். எந்தெந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகே அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தென் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும். ஸோ ரிட்டன் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்கு ஃபைனலாக இன்டர்வியூ இருக்கும். ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த மார்க்கை 60% கன்வெர்ட் பண்ணுறாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறது 40% கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஓவராலாக நீங்கள் 100% எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கம்யூனிட்டி வாரியாக, வகுப்புகள் வாரியாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இதில் இன்டர்வியூ வந்து 1:6 ரேஷியோவில் நம்பர் ஆஃப் வேகன்சியை டிபெண்ட் பண்ணி இன்டர்வியூ கால்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கான ரிட்டன் டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு 125 அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் ஒரு மார்க்கு. ஸோ மொத்தமாக 2 மணி நேரம் 50 நிமிடங்கள் டைம் டூரேஷன். அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நெகட்டிவ் மார்க் கிடையாது. எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிக்கலாம். கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்கன்னா அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதாவது ப்ரொஃபஷனல் நாலேஜ் பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அண்ட் தென் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஹிந்தி இல்லைனா இங்கிலீஷில் நீங்கள் இன்டர்வியூக்கான ஆன்சர் பண்ணிக்கலாம். அதையும் வந்து டீட்டெயிலாக போட்டிருக்காங்க.
இதையும் தெளிவாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் கேட்டகரியில் தான் எடுக்கிறாங்க. ஓகேவா, 1 இயர் உங்களுக்கு கான்ட்ராக்ட் பீரியடில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதிக வருடங்கள் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்குது. ஜென்ரல் ஓபிசிக்கு ₹600 ஃபீஸு, எஸ்சி எஸ்டி பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்க்கு ₹300 ஃபீஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா ஹெல்ப் டெஸ்க் நம்பர் கொடுத்துருக்காங்க, இல்லைனா இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் ஐடி ஆர் ஃபோன் நம்பருக்கு உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. தெளிவாக நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஜாபுக்கான ரிட்டன் டெஸ்ட் எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இல்லை. இது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து டெல்லியில் தான் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி உங்களுக்கான எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். 2 இயர்ஸ் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அப்ளை பண்ணுங்கள். ஆனால் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கேனாலும் இருக்கலாம். நம்ம தமிழகத்தில் சென்னையிலும் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய சிலபஸ் வந்து தெளிவாக நோட்டிஃபிகேஷன் எண்டில் ஒரு சப்ஜெக்ட் வைஸாக வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ரிட்டன் டெஸ்ட்டுக்கான டேட்டா இருக்கட்டும், என்னைக்கு இன்டர்வியூ, இது எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணி பாருங்கள். நான் வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இந்த நோட்டிஃபிகேஷனை பின் பண்ணி வச்சிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எங்கிட்ட பர்சனலாக ஏதாச்சும் டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you. Bye.